அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் நம்ம காலையில் ஃப்ரீயாக தான் இருப்போம். அதனால் காலையில் எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், வாங்க பாய் தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் அப்படின்னு. சரி, அந்த பிளானையே ஓகே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. பிளானு போட்ட மாதிரியே ஃப்ரெண்ட்ஸு ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸு யாருன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை தூக்கிட்டு வந்த அனீஸ், கூப்பிட்டதுக்காக கூட வந்த அசார். ஃபைனலி இட்ஸ் மீ ரியாஸ். சரி, கிளம்பலான்னு வண்டியும் எடுத்தாச்சு. எங்கே பாய் போகிறோன்னு கேட்டால், பாய் எக்ஸிட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தான் சாப்பிட போகிறோன்னு சொன்னார். அப்போ சரின்னு போகிற வரைக்கும் முன் சீட்டில் உட்காந்து ரியாத்தை வேடிக்கை பார்ப்போன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். ஃபைனலாக அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்க்கிங் ஏரியாவில் பார்க்கிங் போடலான்னு பார்த்தா ஏகப்பட்ட காருங்க, எல்லாமே நம்ம தமிழ் பசங்க. போகிற வழியில் சின்னதாக ஒரு தடுப்பு போட்டு உள்ள குப்பூசு சாப்பாடுன்னு போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இதுன்னு கிட்ட போய் பார்த்தா வேறு ஒன்றும் இல்லைங்க, பறவைகள்லாம் சாப்பிட்றதுக்காக ரோட்டு ஓரமாக சாப்பாடை போட்டு வச்சுருந்தாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் வேடிக்கை பார்த்தது போதும், கடைக்கு போகலான்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. கடைக்கு போகிற வழியிலேயே பருப்பு வகைகள், மொபைல் அசசரிஸ் அப்படின்னு ஏகப்பட்ட கடைகளை ரோட்டு ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக கடைக்கும் வந்தாச்சு. என்ன கடைன்னு பேரை பார்த்தா தம்பிஸ் ரெஸ்டாரண்ட். கடை பேரை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு வாசனை வெளியே கபன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த பக்கம் மக்கள் எல்லாம் பொட்டி நிறைய எடுத்துக்கிட்டு ஒரு கடை உள்ளே போனாங்க. என்னன்னு கேட்டால், இது சேட் கார்கோ, உள்ள ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. சரி, நாமளும் உள்ளே போய் என்ன ஆஃபர்னு கேட்கலான்னு போனால், என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு? ஷிப்ல போட்டீங்கன்னா 650 45 நாள் 50 நாள்ல கிடைக்கும். ஏர்ல போட்டீங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து 12 ரியால் 11.95. ஓகே, எத்தனை நாள்ல போய் சேரும்? ஏர்காருக்கு வந்து 15 நாள்ல கொடுத்துரும். ஷிப்பு மட்டும் 45ல இருந்து 50 நாள்ல ஷிப்பு கிடைச்சிடும். நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வருது, பல இதில் போட்டு டேமேஜ் ஆகி வருது. அதெல்லாம் அது நம்ம வந்து நம்ம கிட்ட போறது அந்த மாதிரி பெருசா கம்ப்ளைண்ட் எதுவும் பண்றது இல்லை. ஏன்னா நம்ம தெர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணி அந்த மாதிரி தான் அமுச்சுக்கிட்டு இருக்கோம் கஸ்டமர்ட்ட. அவங்களே நம்ம துணிமணி எடுத்துட்டு வர சொல்றோம், அதோட சேஃப்டி பண்றதுக்கு. அப்படி துணிமணி எடுத்துட்டு வராதவங்க தெர்மாக்கோல் வச்சிருக்கோம், பபிள் ராப் வச்சிருக்கோம், அதை வச்சு பேக் பண்ணி. எக்ஸ்ட்ரா காசா இருக்கு இல்ல? அதுக்கு வந்து இப்போ பேக்கிங் வந்து 15 ரியால் கொடுக்குறது வந்து அது ஒரு 5 ரியால் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது. சரி சார், ஓகே, நல்லா பண்ணுங்க. ஆஃபரெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஜாலியாக வெளியே பேசிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். ஆனால் க்ரௌடு குறையிற மாதிரி தெரியல. சரி, உள்ளே எப்படியாவது அடிச்சு பிடிச்சி உட்காந்துடலான்னு உள்ளே போனால் உடனே ஒரு டேபிள் கிளியர் ஆச்சு. டேபிள் க்ளீன் பண்ணுறான்னா வந்து அந்த டேபிளை க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாரு. நம்ம அசாரு ஆர்டர் பண்ணலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆர்டர் எடுக்கிற அண்ணனும் ஓடி வந்து ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அசார் ஆர்டர் பண்ணது ஆனியன் தோசை ஆஃப் ஆயில், அனீஸ் ஆர்டர் பண்ணது சாதா தோசை. ஃபைனலி எனக்கு எப்போதுமே புரோட்டா வித்து கலக்கி. அடுத்த 5 நிமிஷத்துலேயே எல்லாத்தையும் கொண்டு வந்து டேபிளை ஃபுல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அசாரு ஆஃப் ஆயில வாயில் அமுக்கி ஆரம்பித்தார் காலை உணவை. நாங்களும் அவங்கவுங்க ஆர்டர் பண்ணதை சாப்பிட ஆரம்பித்தோம். நம்ம எத்தனை வாட்டி சாம்பார் சட்னி கேட்டாலும் எந்த கோபமும் படாமல் சிரிச்ச முகத்தோட எல்லாருமே வேணுங்கிறத தராங்க. முக்கியமாக முன்னாடி எல்லாம் இது மாதிரியான ரெஸ்டாரண்ட்டில் தண்ணீர் கேட்டால் ஃப்ரீயாகவே ஜக்கில் வச்சுருப்பாங்க, அதை நாமளும் எடுத்து குடிச்சிக்கலாம். அது இப்போ நிறைய கடையில் பார்க்க முடியல. ஆனால் இந்த கடையில் பச்சை தண்ணி சுடு தண்ணி ரெண்டுமே ஃப்ரீயாகவே தராங்க. டேஸ்ட் வாய்ஸ் எனக்கும் அனீஸுக்கும் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியாக அசாரு பொங்கலை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஆர்டர் பண்ணார். பட் அசாரோட ஃபீட்பேக் எல்லாத்தையும் விட பொங்கல் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டார். அப்படியே பக்கத்து டேபிளில் இருக்கவங்கள்ட்ட கேட்கலான்னு போனால், நம்ம மலாய் ஃபேமிலி குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க,
Hi, we are from Malaysia. And we love to come here because it has the nice food, especially the mutton biryani, chicken biryani, and also the thosai and all this stuff. There's something we find in Malaysia also, so we're quite happy to know this restaurant. சரின்னு இந்த சைடு திரும்பி பார்த்தா பக்கத்து ஊர் சைனா தம்பி அவரு சொன்னாரு, It's in the Tamil restaurant. It's very good, very nice. The sweet is very good. Biryani, mutton, miam miam. அப்படியே நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்கலான்னு கேட்டேன். என்ன இருக்குது சிறப்பாக இருக்கும். அப்படியா? இங்கே எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்க? நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா இங்கே தான் இருக்கிறேன். அது சரி. உங்களுக்கு பிடிச்சது இங்கே? பிரியாணி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது ஸ்பெஷல் பிரியாணி. அப்படியா? சரி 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 சரி. குறைகள் ஏதாவது இருக்கா அந்த கடையில்? குறைகள்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. சில நேரங்களில் பரிமாறுற விஷயத்தில் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி நீட்டாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். பிரியாணி தான் ஸ்பெஷல். இங்கே உள்ள பிரியாணி மாதிரி எந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது. ஏற்று ஃபுல்லாக நீங்கள் சுத்தலாம் கிடைக்காது. சாப்பாடு எல்லாமே நல்லா ஸ்பெஷலாக இருந்தேன். இதில் மிக விசேஷம் என்னன்னா, நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து சாப்பிட்ற பிரியாணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சேம் கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே கல்யாண வீட்டில் ஒரு பந்தியில் நிற்க சொல்ல பின்னாடி ஆட்கள் வந்து இருப்பாங்க, அதே மாதிரி பின்னாடி இருந்து ஆட்கள் கூட்டம், அதெல்லாம் சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அங்கே சொல்கிற குறைங்கிறது ஒன்றும் இல்லை. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக 2.5-3 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம். நான் இந்த ஏரியாவில் ரியாத்தில் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்துடுவோம். 60 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் தள்ளி தான். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது எக்ஸிட் 1 தரையாலேருந்து இங்கே வரோம். காலை இப்போ டிஃபனுக்காக வந்தது. ஏன்னா முதல் இந்த கடையை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் மரியாதை, 2வது டேஸ்ட்டு, இந்த 2த்துக்காக தான் மெயினாக தேடி வருது. ஹோட்டல் நிறையா இருக்குது. நான் ரியாத் ஃபுல்லாக சுற்றுறோம். நான் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறோம். ரியாத் கம்ப்ளீட்டாக சுற்றுறோம், சவுதி ஃபுல்லாக. நேற்று உள்ள ஜுல்பிலேருந்து நேராக இங்கே தான் வரோம். ஜுல்பிங்கிறது குவைத் பார்டர்கிட்ட வருது, 300 கிலோமீட்டர். அது சரி. காலம் 3 மணிக்கு போனால் மத்தியானம் சாப்பாடுக்கு இங்கே டார்கெட் பண்ணி அங்கேருந்து இங்கே வந்து சாப்பிட்டு தான் ரூமுக்கு போனோம். கடைசியாக நாங்கள் சாப்பிட்ட எல்லாத்துக்கும் சேர்த்து 27 ரியால் ஆச்சு. அதாவது இந்தியா மதிப்புக்கு ஒரு 550 ரூபா. வண்டியில் கூட்டிகிட்டு வந்த அனீஸு பில்லையும் பே பண்ணிட்டாரு. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே நல்லா கவனிச்சாங்க. முக்கியமாக இந்த அண்ணன் சிரிச்ச முகத்தோட சூப்பராக கவனிச்சார். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கு இருந்துச்சு. கடை மேனேஜர்கிட்டயே கூப்பிட்டு சொல்லிட்டோம். ஆனால் உங்கள் பேர்? யூனுஸ். நீங்கள்? நான் தம்பிஸில் வந்து மேனேஜ்மெண்ட் சூப்பர்வைசர். சரி சரி. நான் தான் பண்ணுறேன். நாங்கள் கடை எடுத்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கேன். சரி சரி சரி. சாப்பிட்டோம், சாப்பாடு எல்லாமே சூப்பரு. சரியா? ஆனால் வந்துட்டு இதில் ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். சமயத்தில் வந்து சர்வும் கொஞ்சம் ஃபால்ட் இருக்கும். அதெல்லாம் இப்போ நாங்கள் விரிவாக்கம் பண்ணுறோம். விரிவாக்கம் பண்ணிவிட்டு எல்லாமே எஜுகேஷன் லிஸ்ட்டாக தூக்கி லேபர் போகிறோம். எல்லாம் பக்காவாக இருக்கும். ஆஃப்டர் ரமலான் நல்லா க்யூராக இருக்கும் எல்லாமே. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக பண்ணுங்க. ஆனால் சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ். நல்ல ஃபீட்பேக்கும் வருது, நெகட்டிவும் வருது. எல்லாம் எங்களை சரி பண்ணி இன்னும் உங்கள்கிட்ட நல்லா நிரூபிக்க பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். எப்படியோ சாப்பிட்டாச்சு. வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனா டீ வாங்க மறந்துட்டோம். திரும்ப கடைக்கு ஓடி போய் கிச்சன் பக்கத்தில் இருக்கிற டீ ஸ்டாலுக்கு போய் நின்னா அப்போ தான் குபீர்னு ஒரு வாசனை, ஒரு தூக்குச்சு பாருங்க. எப்பா செம்ம வாசனை. என்னடி இது?